ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் எனக்கு ஒரு சூப்பரான ஒரு லோட்டஸ் சீட் ப்ரோட்டீன் லட்டு ரெசிபி தான் ஷேர் பண்ணியிருக்கேன். இது ஈவினிங் டைம் ஸ்நாக்குக்கு ஜங்க் சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த ரெசிபி இந்த லட்டு செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. ஸோ ரெசிபி நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஒன்றும் எல்லாமே கீ போட்டு நல்லா ஃபஸ்ட்டு சாஃப்டே பண்ணி எடுத்துகிட்டு ரூம் டெம்பரேச்சருக்கு வந்துட்டு அதை நல்லா எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு அரைச்சி லட்டு மாதிரி சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். லோட்டஸ் சீட், பாதாம், கிமியா டேட்ஸு, ரெய்சின்ஸ் தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இது ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. பிபி கம்மி பண்ணும், லாக்டேட்டிங் மதர்ஸ்க்கு, ப்ரெக்னென்ட் உமன்ஸ்க்கு எல்லாத்துக்கும் நல்லது. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.